வெல்கம் டு chefvsm. இன்றைக்கி நியூ இயருக்காக ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செய்கிற மாதிரி ப்ரெட்டு வச்சு ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இந்த ஸ்வீட் பிரெட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டோட 4 ஓரங்களையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம முக்கோணமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முக்கோணமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 250 ml அளவுக்கு ஆயில் வச்சுருக்கேன். அது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த ஆயிலில் இந்த ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். ப்ரெட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ இதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டு எல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. நம்ம இப்போ ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்பால் 1 கப்பு சுகர் எடுத்துருக்கேன். அதுக்கு 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜீனி நல்லா கரையட்டும். ஜீனி நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நமக்கு இது பாகுலாம் தேவையில்ல. தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் கையில் நல்லா பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும் நமக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டை நம்ம இந்த ஜீராவில் சேர்த்துக்கலாம். நல்லா 2 பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொரிச்சு வச்சுருக்க எல்லா ப்ரெட்டையுமே இந்த மாதிரி ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நியூ இயருக்கு இந்த ஈஸியான ப்ரெட் ஸ்வீட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி மேலே தூவிக்கலாம். பாதாம் முந்திரியும் கொரகொரப்பாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கார்னிஷ்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் ஏலக்காய் பொடி மட்டும் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.